தளபதி ரீசெண்டா நடிச்ச படம் மாஸ்டர். இன்னைக்கு நம்ம பார்க்க போற படங்கள்னா டிசாஸ்டர். இந்த வீடியோல டாப் 5 நேச்சுரல் டிசாஸ்டர் மூவிஸை பத்தி தான் பார்க்க போறோம். வழக்கமான நம்ம டாப் 5 மூவிஸ் கவுண்ட ஆரம்பிக்கலாங்களா? நம்ம லிஸ்ட்ல 5வது இடத்துல இருக்கிறது இன்டு தி ஸ்ட்ரோம். இந்த படத்தை பத்தி சொல்லணும்னா, இந்த படத்துல நம்ம ஹீரோயின் வந்து எங்கெல்லாம் சூறாவளி புயல் அடிக்குதோ அங்கெல்லாம் போய் கேப்சர் பண்ணுவாங்க. அப்படி ஒரு இடத்துல சூறாவளி புயல் அடிக்க போதுன்னு நம்ம ஹீரோயினுக்கு வந்து தெரியுது. இதுல என்ன பெரிய குத்துனா, அந்த சூறாவளி வர்ற இடத்துல வந்து ஒரு ஹை ஸ்கூல் இருக்குது. இதை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம ஹீரோயின் வந்து அந்த ஹை ஸ்கூல்ல இருக்கிற பசங்கள் எல்லாம் எப்படி காப்பாத்துறாங்க. இதுதான் ஃபுல் படமே. படத்துல கிராபிக்ஸ் எல்லாம் வேற லெவல்லயே இருக்கும். நம்ம லிஸ்ட்ல 4வது இடத்துல இருக்கிறது டீப் இம்பாக்ட். இந்த படத்தை பத்தி சொல்லணும்னா, மிகப்பெரிய எரிக்கல் வந்து பூமியில உழுவ போகுது. இதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஹீரோயின் வந்து கவர்மெண்ட் கிட்ட சொல்றாங்க. கவர்மெண்ட் வந்து அந்த எரிக்கலை எப்படி தடுத்து நிறுத்துறாங்க. இதுதான் ஃபுல் படமே. படத்துல விஷுவல் எஃபெக்ட்ல வேற லெவல்லயே இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த எரிக்கல் இருந்தா மிகப்பெரிய சுனாமி வரும். இதை எப்படி தடுத்து நிறுத்துறாங்க. இதுதான் ஃபுல் படமே. படம் வேற லெவல்லயே இருக்கும். விஷுவல் எஃபெக்ட பத்தி சொல்லவே தேவையில்ல. நம்ம லிஸ்ட்ல 3வது இடத்துல இருக்கிறது சான் ஆண்ட்ரஸ். ஆமா, இந்த படத்துல நம்ம ராக் தான் நடிச்சிருக்காரு. இந்த படத்தை பத்தி சொல்லணும்னா, சான் ஆண்ட்ரஸ் ஒரு இடத்துல வந்து எர்த் குயிக் வருது. இதனால நம்ம ஹீரோயின் அவங்களோட பொண்ணு வந்து மாட்டிக்கிறாங்க. ஒரு அப்பாவா நம்ம ஹீரோ வந்து எப்படிலாம் எர்த் குயிக்ல தப்பிச்சு அவங்களோட குடும்பத்தை காப்பாத்துறாரு. இதான் ஃபுல் படமே. நம்ம ராக் வந்து அப்பா கேரக்டரை தப்பாம பண்ணிருப்பாரு. படத்துல விஷுவல் எஃபெக்ட்லாம் வேற லெவல்லயே இருக்கும். நம்ம லிஸ்ட்ல 2வது இடத்துல இருக்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச படம் தான். இந்த படத்தை இன்னமும் பார்க்கலனா உங்களை விட துரதிர்ஷ்டசாலி வேற யாருமே இல்ல. இந்த படத்துல விஷுவல் எஃபெக்ட்ல வேற லெவல்லயே இருக்கும். இந்த படத்துல உலக அழியிற விஎஃப்எக்ஸ், சிஜி எஃபெக்ட் இதெல்லாம் வேற லெவல்ல பண்ணிருப்பாங்க. இந்த படத்தை இன்னமும் பார்க்கலனா மறக்காம போய் பாருங்க. நம்ம லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிறது தி டே ஆஃப்டர் டுமாரோ. இந்த படத்தை பத்தி சொல்லணும்னா, நம்ம ஹீரோ வந்து டிசாஸ்டர் வரப்போகுதுன்னு கவர்மெண்ட் கிட்ட சொல்லிடுவாங்க. இதை கண்டுக்காத கவர்மெண்ட் வந்து அந்த டிசாஸ்டர் வந்த பிறகு என்னெல்லாம் ஆகுது. இதான் ஃபுல் படமே. இதுல என்ன பெரிய கூத்துனா, நம்ம ஹீரோவோட பையன் வந்து கொய்யால ஒரு ஐஸ் ஏஜ்ல மாட்டிக்குவாரு. அவரை எப்படி காப்பாத்துறாரு நம்ம ஹீரோ. இதுதான் ஃபுல் படமே. படத்துல விஷுவல் எஃபெக்ட்லாம் வேற லெவல்லயே இருக்கும். நம்ம ஹீரோ வந்து எப்படி சர்வை பண்ணி அவரோட பையனை காப்பாத்தி கூட்டிட்டு வராரு. இதுதான் ஃபுல் படமே. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி டாப் 5 மூவிஸ்ல உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிடுங்க. தேங்க்யூ.